ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ரொம்ப ஈஸியான ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வரைக்கும் தமிழ் பண்ண சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஒரு பவுல் எடுத்துக்கலாங்க. அதில் 1/2 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் போல் எள்ளு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து அங்கங்கே நிற்காமல் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சம் கைப்பொறுக்கிற சூடில் இருக்கிற மாதிரி வெதுவெதுப்பான தண்ணி எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு மாவு வந்து நல்லா கெட்டியாக பிசைஞ்சிக்கலாம். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா சப்பாத்தி மாவு பதத்தில் திக்காக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு நல்லா திக்காக பிசைஞ்சு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம குட்டி பால்ஸாக பண்ண போகிறோம். இந்த மாதிரி குட்டியாக பண்ணி கொடுக்கும்போது குழந்தைங்களாம் வந்து ரொம்பவே ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. நல்ல வாசமாகவும் இருக்கும். நம்ம எள்ளெல்லாம் ஆட் பண்ணியிருக்கனால சாப்பிடும்போது அந்த எள்ளோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ இதே போல் குட்டி பால்ஸாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவுலையும் குட்டி பால்ஸ் ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் இதை வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் வந்து இது மாதிரி பால் செஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு பேன் வச்சுக்கலாம். அதில் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 1/4 டீஸ்பூன் போல் ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இது கூட ஒரு பச்சை மிளகாயை குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட 2 கொத்து கருவேப்பிலையும் ஒரு பெரிய வெங்காயமும் நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப ஃப்ரை ஆக வேணாங்க. ஒரு 1/4 அளவுக்கு வதங்கி வந்தால் போதும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பால்ஸ் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். பால்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. ரொம்ப ஃபுல்லாக வேணாம். ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் போல் இந்த பால்ஸ் வந்து நம்மளுக்கு வெந்து வரணும். இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். 3 நிமிஷம் வரைக்கும் நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இடையில ஒரு தடவை திறந்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்மளுக்கு பால்ஸ் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், ஆனியனும் நல்லா வெந்து பால்ஸ் மேலே வந்து லைட்டாக ஒரு கிறிஸ்ப்னஸ் வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. அவ்வளோதான், நம்மளுடைய குட்டி பால்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.